வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் பல் மருத்துவர் போதினி. வெல்கம் டு மை டென்டல் வேர்ல்ட். இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு முக்கியமான விஷயத்தை பற்றி பேச போகிறோம். தினமும் நைட்டில் பல்லு கடிக்கிற நபரா நீங்கள்? ஆமாவா? அப்போ அவசியம் நீங்கள் இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பார்க்கணும், சரிங்களா? நைட்டில் பல்லு கடிக்கிறதுனால என்ன ஆகிட போகுது? ஒன்றும் நடக்கிற தூக்கத்தில் தானே பல்ல கடிக்கும் அப்படின்னு நீங்கள் நினைக்கலாம். ஆனால் நைட்டில் பல்ல கடிக்கிறதுனால பற்களுக்கு என்னென்ன டேமேஜ் நடக்குது அப்படின்றத பற்றி தான் நான் இன்றைக்கி பேச போகிறேன், சரிங்களா? பற்கள் நைட்டில் பல்ல கடிக்கும்போது என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நிறைய ஃபோர்ஸஸ், நிறைய எக்ஸஸ் ஃபோர்ஸஸ்க்கு உட்படுத்தப்படுது, சரிங்களா? ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல், அந்த பல்லோட சர்ஃபேஸ் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஷார்ப்பாக இருக்கும், ஓகேங்களா? பல்லோட சர்ஃபேஸ் இந்த மாதிரி கொஞ்சம் ஷார்ப்பாக இருக்கும். நமக்கு இந்த மாதிரி பல்லோட சர்ஃபேஸ் இருக்கிறது மார்ஃபாலஜி அப்படின்னு நம்ம சொல்லுவோம். அமைப்பு, வடிவம் எப்படி வேணாலும் நீங்கள் எடுத்துக்கலாம். ஸோ இந்த மார்ஃபாலஜி நீங்கள் ரெகுலராக ஒரு நைட் டைமில் நீங்கள் பல்ல கடிக்கிறீங்க அப்படின்னா என்ன ஆகும்னு பார்த்தா, இந்த ஷார்ப்னஸ், இந்த வீ மாதிரி இருக்கு இல்லையா, இது எல்லாமே அப்படியே உங்களுக்கு என்ன சொல்கிறது, ஃப்ளாட் ஆகிடும். அந்த மார்ஃபாலஜி அப்படியே உங்களுக்கு ரெடியூஸ் ஆக ஆரம்பிச்சிடும். ஸோ இந்த மாதிரி பல்லு தேய ஆரம்பிக்கிறதுனால என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பற்களில் இருக்கக்கூடிய எனாமல், நான் ஆல்ரெடி பழைய வீடியோவில் சொல்லியிருக்கேன், எனாமல் ரொம்ப உறுதியானது. ஸோ அந்த எனாமல் இருக்கும்போது நமக்கு கூச்சத்துலேருந்து ஒரு மிகப்பெரிய பாதுகாப்பு. ஸோ ஒன்ஸ் இந்த பற்கள் தேய ஆரம்பிக்குது, இந்த மாதிரி கடிக்கிறதுனால பல்லோட ஹைட்டு குறைய ஆரம்பிக்குது அப்படின்னா, இந்த எனாமல் ஒன்ஸ் அந்த இடத்துல எனாமல் காலி ஆயிடுச்சு அப்படின்னா, உள்ளே இருக்கிற டென்டன் தான் இருக்குது, வெளியில் தெரிய ஆரம்பிச்சிருச்சுன்னா ஆட்டோமேட்டிக்காக கூச்சம் வர ஆரம்பிச்சிடும். பற்களில் சின்ன சின்ன கிராக்ஸ் வர ஆரம்பிச்சிடும். சின்ன சின்ன கிராக்ஸ் வரும்போது அவசியம் சென்சிட்டிவிட்டியை கொடுக்கும். அதே மாதிரி இதோட இந்த விளைவு இல்லாமல் நம்ம சாப்பிடும்போது சாப்பிட உணவுப் பொருட்கள் எல்லாமே பல்லோட பாகத்து மேலே படியும் போது என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்ஃபெக்ஷன் ஈஸியாக போய் ஒரு சொத்தையாக உருவாகிறதுக்கும் நிறைய சான்ஸ் இருக்குது. பல்லோட ஹைட்டு கம்மியாகிறதுனால என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நமக்கு இந்த சப்போர்ட்டிவ் மசில்ஸ் இருக்குது, சரிங்களா? அதை மசில்ஸ் ஆஃப் மாஸ்டிகேஷன் அந்த மாதிரிலாம் நாங்கள் சொல்லுவோம், சரிங்களா? ஸோ நம்ம தாடையை சுற்றி இருக்கக்கூடிய சதைகள், டெண்டன், அந்த மாதிரி ஒரு சில ஸ்ட்ரக்சர்ஸ் எல்லாம் இருக்குது, சரிங்களா? இதெல்லாம் நமக்கு ஹெல்ப் பண்ணக்கூடியது. ஸோ பல்லோட ஹைட்டு குறையும் போது என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இங்கே சைடில் இருக்கக்கூடிய மசில்ஸ்க்கெலாம் பார்த்தீங்கன்னா வேலை அதிகமாக இருக்கும். காலையில் எழும்போது நீங்களே ஒரு சில டைம், நிறைய டைம் ஃபீல் பண்ணியிருப்பீங்க கண்டிப்பாக. இந்த இடத்துலலாம் தலை வலிக்கிற மாதிரி இருக்கும், காதுகிட்ட வலிக்கிற மாதிரி இருக்கும். இந்த மாதிரி ஒரு சில சிம்டம்ஸ் எல்லாம் இந்த பற்கள் கிரைண்டிங் பண்ணுறதுனால நடக்கிறதுக்கு நிறைய சான்சஸ் இருக்குது. ஸோ ஆஸ் அ டென்டிஸ்டாக, ஒரு பல் மருத்துவராக நான் உங்களுக்கு என்ன சஜஸ்ட் பண்ணுறேன் அப்படின்னா, அந்த மாதிரி ஹேபிட் இருக்கிறத நீங்கள் உணர்றீங்களா? இல்லை காலையில் எழும்போது எனக்கு இந்த இடத்துலலாம் வலி இருக்குது, எனக்கு டே போக போக எனக்கு ஒன்றும் தெரியல, ஆனால் திருப்பி மறுநாள் தூங்கி எழுந்தால் வலி இருக்குது, இந்த மாதிரி சிம்டம்ஸ் இருக்கிறவங்க, இல்லை பல்லில் கூச்சம் இருக்குது அப்படின்றவங்க, இல்லை பல் நான் கடிக்கிறேன் எனக்கே நல்லா தெரியுது அப்படின்றத ஐடென்டிஃபை பண்ணுறவங்க, உங்களுடைய பல் மருத்துவரை மறக்காமல் தவறாமல் சீக்கிரம் போய் அணுகுங்க. எதுக்காக சொல்கிறேன் அப்படின்னா, உங்களுடைய பல் மருத்துவர் உங்களுடைய நல்லதுக்காக எந்த ஸ்டெப்பில் நீங்கள் இருக்கீங்களோ, உங்களுக்கு என்ன தேவைப்படுதோ அதை கரெக்டாக செஞ்சு கொடுப்பாங்க, சரிங்களா? அதுக்கு நிறைய ட்ரீட்மெண்ட் ஆப்ஷன்ஸ் இருக்குது, எளிமையான முறைகளும் நிறைய இருக்குது. என்னென்னலாம் நீங்கள் பண்ணணுன்றதும் அவங்க கிளியராக சொல்லி தருவாங்க. இந்த பல்லை நீங்கள் கடிக்கும்போது இன்பிட்வீனில் நாங்கள் என்ன சஜஸ்ட் பண்ணோம் அப்படின்னா, ஒரு சாஃப்டாக என்ன சொல்கிறது, ஒரு பிளாஸ்டிக் மாதிரி ஷீட் மாதிரி உங்களுக்கு ஒரு உங்கள் பல் அமைப்புலேயே ஒரு பிளேட்டை ட்ரே மாதிரி உங்களுக்கு கொடுத்துருவோம். அது நைட்டில் யூஸ் பண்ண சொல்லுவோம், சரிங்களா? ஸோ அது டெம்பரவரி ரிலீஃப்க்கு, சரிங்களா? ஒரு என்ன சொல்கிறது, எமர்ஜென்சிக்கு உங்களுக்கு அது கொஞ்சம் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஸோ அந்த மாதிரி நீங்கள் எந்த ஸ்டேஜில் இருக்கீங்களோ உங்களோட ஸ்டேஜுக்கு தகுந்த ட்ரீட்மெண்ட்டை உங்களுடைய பல் மருத்துவர் தவறாமல் உங்களுக்கு அட்வைஸ் பண்ணுவார். ஸோ உங்களுடைய பல் மருத்துவருடைய அட்வைஸை கேட்டு அடுத்து என்ன ட்ரீட்மெண்ட் பண்ணணும், எந்த ஸ்டேஜில் இருக்கீங்க, எந்த டேமேஜும் ஏதாவது நடந்திருக்கா என்னன்றதையும் செக் பண்ணிக்கோங்க. உங்களுடைய பல் மருத்துவர் தான் உங்களுக்கு முழுமையான சஜஷன் சொல்லுவாங்க. இந்த டீத் கிரைண்டிங் கொஞ்சம் கொஞ்சமாக தான் நம்மளால் கரெக்ட் பண்ண முடியும். ஸோ இந்த மாதிரி ட்ரேஸ் யூஸ் பண்ணும்போது உங்களுக்கு பல்லுக்கு வர பாதிப்பை நம்மளால் குறைக்க முடியும். ஸோ உங்களுடைய பல் மருத்துவரை பார்த்தீங்க அப்படின்னா உங்களுடைய வலிக்கான ஒரு சொல்யூஷன் கிடைக்கும். நிரந்தர சொல்யூஷனுக்காக தான் உங்களுடைய பல் மருத்துவரை நேரில் போய் அணுகுங்க அப்படின்னு சொல்கிறேன். நேரில் அணுக முடியலனாலும் ஆன்லைனில் அவைலபிளாக இருந்தாங்க அப்படின்னாலும் ஆன்லைன்லேயும் சஜஸ்ட் பண்ணாங்க அப்படின்னா பாருங்கள். உங்களுடைய பல் மருத்துவருக்கு நீங்கள் ஆலோசனை கேட்கும்போது உங்களுக்கு எந்த ஆப்ஷன் பெஸ்ட்டாக இருக்கும், உங்களுக்கு எது கரெக்டாக இருக்கும் அப்படின்றத கிளியராக சொல்லிடுவாங்க. ஸோ உங்களுடைய நல்லதுக்காக மட்டும்தான். ஸோ டீத் கிரைண்டிங்
எல்லாத்துக்குமே ஒரு சொல்யூஷன் இருக்குது. இந்த பல்லு கடிக்கிறதுன்ற ஒரு ஹேபிட் வந்து இதையும் ஸ்டாப் பண்ணுறதுக்கும் நிறைய சொல்யூஷன்ஸ் இருக்குது. ஸோ அது உங்கள் கையில் தான் இருக்குது. நீங்கள் உங்களுடைய பல் மருத்துவரை போய் பார்த்து உங்களுடைய ஹேபிட்டை நீங்கள் ரெடியூஸ் பண்ணி அதை பிரேக் பண்ணலாம். சரிங்களா? ஸோ இன்னும் ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு கான்செப்டோட அடுத்த வீடியோவில் நான் போஸ்ட் பண்ணேன். சரிங்களா? ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு உபயோகமாக இருந்துச்சு அப்படின்னா மறக்காமல் லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணுங்கள். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தேங்க்யூ ஸோ மச்.